Hello friends, welcome to Advi TV. இன்னைக்கு நம்ம chilli garlic coriander chicken எப்படி பண்ண போறோம்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நான் வந்துட்டு 1/2 kg chicken எடுத்திருக்கேன். இப்போ நம்ம chicken வந்துட்டு marinate பண்ணி வச்சிரலாம். அதுக்கு தேவையான பொருள் எல்லாம் பார்த்திரலாம். 3 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். 6 பெரிய பூண்டு பல் எடுத்துக்கலாம். இதுல வந்து நம்ம இஞ்சி சேர்க்க போறது கிடையாது. கொத்தமல்லி வந்துட்டு நீங்க கட் பண்ணியும் போட்டுக்கலாம். இல்லனா வந்து நீங்க அரைச்சும் போட்டுக்கலாம். நான் அரைச்சு போட்டுருக்கேன். இப்போ அத வந்து நம்ம இந்த சிக்கன்ல போட்டுக்கலாம். இப்போ அடிஷனலா வந்துட்டு சில்லி பவுடர் ஆட் பண்ண போறோம். இப்போ காரம் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம எதுவுமே சேர்க்க போறது கிடையாது. இப்போ நம்ம மேரினேட் பண்றதுக்கு என்ன காரம் சேர்க்கிறோமோ அவ்வளவுதான். 1/2 லெமன் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதை தனியா வச்சுக்கலாம். 1 hour வரைக்கும் அது நல்லா மேரினேட் ஆகட்டும். நம்ம இப்போ வந்து ஒரு pan எடுத்துக்கலாம். panல தேவையான எண்ணெய் ஊத்திக்கோங்க. நான் 4 ல இருந்து 5 ஸ்பூன் ஊத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நான் வந்து திருவி வச்சிருக்கேன். அதை நீங்க நல்லா துருவி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதை நம்ம இப்போ உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இது நல்லா வதங்கட்டும். நல்லா ப்ரௌனிஷ் ஆயிடுச்சு. இந்த டைம்ல நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருந்த அந்த சிக்கனை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இந்த சிக்கன்லேருந்து தண்ணி வரும். அந்த தண்ணி வர வரைக்கும் நல்லா இதிலே வந்து எண்ணெயிலே போட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். 1 hour வரைக்கும் நம்ம மேரினேட் பண்ணி வச்சதுனால 25லேருந்து 50% வந்துட்டு நல்ல சிக்கன் வந்து சாஃப்டாக இருக்கும், நல்ல ஜூஸியாக இருக்கும். ஸோ மீதி வந்துட்டு ஒரு 50% வந்து நம்ம குக் பண்ணாலே போதும். இது ஜஸ்ட் ஒரு 10 to 15 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். ஸோ இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. அதுலேருந்து சிக்கன்லேருந்து தண்ணியெல்லாம் வந்து எண்ணெய் தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைமில் நம்ம வந்து 1 கப் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் வந்து ட்ரையாக தான் பண்ண போகிறேன். ஒரு ஸ்டார்டர் மாதிரி நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னாலும் நீங்கள் வந்து 2 கப் வாட்டர் ஆட் பண்ணி நீங்கள் கிரேவி மாதிரி நீங்கள் இறக்கிக்கலாம். நான் 1 கப் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இந்த டைமில் கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் வரைக்கும் நீங்கள் கரம் மசாலா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேறு எந்த மசாலாவும் நம்ம ஆட் பண்ண போகிறது கிடையாது. இது நல்லா குக் ஆகட்டும். கொஞ்சம் ட்ரை ஆகிற டைமில் நம்ம வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு கொத்தமல்லியை நல்லா குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கும் போது நல்ல ஸ்மெல் இருக்கும். அந்த ஸ்ப்ரிங் ஆனியன் அண்ட் கொரியாண்டர் அப்புறம் அந்த கார்லிக் இதெல்லாமே சேர்த்து உங்களுக்கு நல்ல அரோமா இருக்கும். 3 to 4 மினிட்ஸ் நல்லா வந்து சாட்டே பண்ணிகிட்டே இருங்க. அந்த மசாலாவோட இந்த கொத்தமல்லியும் ஸ்ப்ரிங் ஆனியனும் நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். பாருங்கள், கரெக்டாக அந்த கன்சிஸ்டன்சி வந்து நல்லா ட்ரையாக இருக்குது. நல்ல ஒரு ஸ்டார்டர் இது. உங்களுக்கு அந்த ரசம், சாம்பார் இது கூடலாம் வச்சு சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய சில்லி கார்லிக் கொரியாண்டர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அட்வி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டு போயிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.